வறட்டு இருமல், ட்ரை காஃப், சளியோடு இருக்கிற இருமல், மூச்சு சிரமமாக இருக்கிறது, மூச்சு திணறல், கொஞ்சம் தூரம் நடந்தால் மூச்சு சிரமம், இந்த மாதிரி லங் சம்மந்தமான கன்சாலிடேஷன்ஸ் இருக்குது உங்களுக்கு அப்படின்னா உங்களுக்கான பாயிண்ட் இது. நான் சொல்லித்தரேன், நல்லா கவனிங்க. இது வந்து ஆள்காட்டி விரலில் இருக்குது. ஸோ 2 கையில் இருக்கிற ஆள்காட்டி விரல்லையும் நீங்கள் ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். ஸோ நம்ம உங்களுக்கு லெஃப்டில் நான் சொல்கிறேன் இப்போது. ஃபஸ்ட்டு க்ரீஸுங்க, செகண்ட் க்ரீஸ், தேர்டு க்ரீஸ். இந்த தேர்டு க்ரீஸில் இந்த வெளியில் இருக்கிற டார்க் ஷேடும் உள்ளே இருக்கிற லைட் ஷேடும் சேர்ற இடத்துல எக்ஸாக்டாக அந்த க்ரீஸில் இருக்க அந்த பாயிண்ட். ஸோ இது மாதிரி ஒரு உடன் இன்ஸ்ட்ருமெண்ட் வச்சோ அல்லது பென் வச்சோ கூட நீங்கள் ப்ரெஷர்ஸ் கொடுக்கலாம். ப்ரெஷர் எப்படி கொடுக்கணுன்னா 5 to 10 செகண்ட்ஸ் நல்லா ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணுங்கள். அதுக்கப்புறம் ஒரு 5 செகண்ட்ஸ் கேப் கொடுங்க, ரிப்பீட் பண்ணுங்கள். இது வந்து ஒரு 10 days ஆகுது கண்டினியூஸாக ப்ரெஷர்ஸ் கொடுங்க. உங்களோட அந்த லங் கன்சாலிடேஷன்லாம் அப்படியே ரெடியூஸ் ஆகிறத ஃபீல் பண்ணுவீங்க. ட்ரை பண்ணுங்கள்.